பிளான்டட் அக்வேரியம், ப்ரொஃபஷனல் லைட்ஸ், அதுவும் பிராண்டட் லைட்ஸ் அப்படின்னு சொன்னோன்னா நம்ம மைண்டில் வந்து சீக்கிரமாக நமக்கு தோன்ற ஒரு பிராண்ட், ஒரு நினைவு வர ஒரு பிராண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீரோஸ், ரைட்? அதுக்கு ஈக்குவலண்ட்டாகவே ஒரு இன்னொரு பிராண்ட் வந்து இப்போ மார்க்கெட்டில் இருக்குது. ஐ மீன் நிறைய வருஷமாக இருக்குது. LEDSTAR அப்படிங்கிற பிராண்டு. அந்த பிராண்டினுடைய ஒரு சீரீஸ் ஆஃப் லைட் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். LEDSTAR வந்து ஒரு 4-5 வருஷமாகவே இந்தியாவில் இருந்தால் கூட இப்போது 2025 நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸோட சிக்ரோஸுக்கு காம்பீட் பண்ணுற மாதிரியே வந்து நிறைய மாடல்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸ்பெசிஃபிக்காக சொல்லப்போனால் ஒரு 4 மாடல், 3 கேட்டகரிஸ் ஒரு 4 கேட்டகரிஸில் அவங்க லைட்ஸ் இருக்குது. ஸ்டார்டிங் கேட்டகரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஸ்லிம் ப்ரோ அப்படிம்பாங்க. அந்த சீரீஸ் LEDSTARல அது வந்து சிக்ரோஸ் ஸ்லிம்முக்கு ஈக்குவலண்ட்டான அந்த கேட்டகரியில். அப்புறம் பார்த்தீங்கன்னா Z3 அப்படின்னு ஒரு சீரீஸு, அது வந்து WRGB2க்கு ஈக்குவலண்ட்டான ஒரு செக்மெண்ட்டில். அப்புறம் சிக்ரோஸில் விவிட்னு ஒரு சீரீஸ் இருக்குது இல்லையா, அதுக்கு ஈக்குவலண்ட்டாக இவங்க வந்து X சீரீஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் நான் வந்து கம்பேர் பண்ணும்போது யூஸ் பண்ணி பார்த்தபோது LEDSTARல பார் வேல்யூ அண்ட் PUR வேல்யூ அதிகமாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. இன்ஃபேக்ட் பாக்ஸில் இருக்கிற நம்பர்ஸ் கம்பேர் பண்ணால் தான் அப்படி தான் கம்பேரபிள் எல்லா சீரீஸ்லையுமே. ஸோ கொஞ்சம் ஸ்லைட் எட்ஜ் இப்போ வந்து LEDSTARக்கு இருக்கும்னு ஒரு டவுட்டாக இருக்குது. நீங்கள் ஆன்லைன்லாம் கூகுளெல்லாம் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய இதை பற்றி, இந்த பிராண்டை பற்றி நிறைய வீடியோஸ்லாம் இருக்குது. அது ஏன்னா சிக்ரோஸ் இஸ் மார்க்கெட்டிங் வெரி வெல். நவ் 2 பிராண்டுமே நல்ல பிராண்டு தான், 2மே நல்ல லைட் தான். ஐம் ஜஸ்ட் சேயிங் மை ஒப்பீனியன். பட் இன்றைக்கி வந்து LEDSTARனுடைய ஸ்லிம் ப்ரோ அந்த சீரீஸை பற்றி பார்க்கலாம். ஸ்பெசிஃபிக்காக இன்றைக்கி வந்து 30 சென்டிமீட்டர் ஸ்லிம் ப்ரோ 30 தான் இங்கே வந்து டெமோ பீஸை நான் வந்து எடுத்திருக்கேன். பாக்ஸ் உள்ள என்ன இருக்குது, லைட் பில் குவாலிட்டி எப்படி இருக்குது, லுக் அண்ட் ஃபீல் எப்படி இருக்குது, அண்ட் முடிஞ்சதுன்னா நம்ம வந்து லைட் ஆன் பண்ணி கூட பார்க்கலாம். ஸோ இதுதான் LEDSTARனுடைய இந்த பேக்கிங். இந்த ஸ்லீவ் பார்த்தோன்னா ONF லைட்டோடைய பேக்கிங் ரிசம்பிள் பண்ணுற மாதிரி எனக்கு தோணுச்சு. இதில் ஸ்பெக், டிஃப்ரெண்ட் லைட்ஸோடைய ஸ்பெக் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். எப்போவுமே வந்து LEDSTARனுடைய பேக்கிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பில் குவாலிட்டி ஆஃப் த பேக்கிங் இட் செல்ஃப் இஸ் ரியலி குட். அந்த கார்ட்போர்ட்னுடைய ஓகே, ஃபர்ஸ்ட் அப் ஐ திங்க் இட்ஸ் அ மாடல் கார்டு மாதிரி. இதுக்கு பின்னாடி டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் கொடுத்துருப்பாங்க. AQJலாம் வேணாம், இப்போ Z சீரீஸே வந்தாச்சு. ஸோ இந்த நம்ம சேனலில் எல்லா மாடலுமே அன்பாக்ஸ் பண்ணி வி வில் செக் இட் அவுட். தென் இது என்னது, லுக்ஸ் லைக் ஆப் கண்ட்ரோல்னுடைய ஏதோ ஒரு டீட்டெயில்ஸ். தென் சைனீஸில் ஏதோ எழுதியிருக்கானுங்க, அதை மாற்றி வச்சுக்கலாம். ஓகே, இதுதான் லைட் இட் செல்ஃப் நல்ல ஹெவியாக இருக்குது. லைட் ப்ரௌன் பாக்ஸில் கவர் பண்ணியிருக்காங்க, ப்ராபப்ளி ஃபார் ஸ்க்ராட்ச் வராமல் இருக்க. பட் ஹெவியாக இருக்குது. ஓப்பன் பண்ணி வி வில் லுக் அட் இட். அப்புறமா பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் இது வந்து அடாப்டர் பவர் சப்ளை. அதுக்கு கீழே இது என்னது, ப்ளூடூத் கான்சோல் இருக்குது. தென் ஸ்டாண்ட். இதில் பார்த்தீங்கன்னா 2 டைப் ஆஃப் ஸ்டாண்ட் இருக்குது, L அண்ட் H. H தான் எக்ஸ்பேண்டபிள். ஸோ இப்போ இந்தியாவில் வந்து வி ஆர் ப்ராட் எக்ஸ்பேண்டபிள் மாடல் தான் வந்திருக்கு. ஸோ அதுதான் இன்றைக்கி வந்து டெஸ்ட் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் அப் நம்ம வந்து டேங்க்கில் போட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த ஸ்டாண்ட் வந்து வி ஹவ் டு செட் இட் அப். லெட்ஸ் கோ ஹெட் அண்ட் டூ தேட். லைட் எப்படி இருக்கு பார்ப்போம். ஓகே, இட்ஸ் நாட் பிளாக் பட் ரியலி குட் கலர், எனக்கு பிடிச்சிருக்கு. டிஃப்யூசர் தான் இது லைட்னுடைய. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா மாடல் நம்பர், ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ரைட் சைடில் ஓகே, IP68 ரேட்டிங் கன்ஃபார்ம்டு. IP68 ரேட்டிங் இருக்குது. நல்ல ஹெவியான லைட்டு. ஸோ ஹீட் சிங்கெல்லாம் நல்லா இருக்குது எதிர்பார்க்குறேன். ஓகே, இதுதான் சைனீஸ் லைட்னுடைய ஸ்டாண்ட் ஸ்க்ரூ எல்லாம் வந்திருக்கு இதில். ஸோ சைனீஸ் லைட் லாட் ஆஃப் ஸ்க்ரூஸ் இருக்குது, நிறைய ஸ்க்ரூஸ் கொடுத்துருப்பாங்க. வர இந்த மாதிரி ஸ்டாண்டு வைக்கிற ஐடியா, ஆல் தீஸ் திங்ஸ் இந்த சைனீஸை அடிச்சுக்க ஆளே கிடையாது. எனிவே டக்குன்னு இதை செட்டப் பண்ணுவோம் நம்ம. ஸோ 2 சைடுமே வந்து ஐ திங்க் அபவுட் அப் டு 10 சென்டிமீட்டர் ஈச் சைடு எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். இதை ஹைட்டும் we can adjust. Then I have screwed it. This is how it looks. இப்படி தான் இருக்கும் செட் பண்ணுனா. டேங்கில் போடுறதுக்கு முன்னாடி ஐ திங்க் முதல்ல வந்து ப்ளூடூத் கன்சோல் கனெக்ட் பண்ணிவிட்டு, ஸ்டாண்டர்ட் சிக்ரோஸில் வர மாதிரி தான். தென் பவர் அடாப்டர். இனிமேல் டேங்க்கில் போட்டு பார்க்கலாம். 30 சென்டிமீட்டர் டேங்க், லோடெக் டேங்க் தான். ஜஸ்ட் டெஸ்டிங்காக அதில் ஐ ஹவ் ட்ரைட் இட் அவுட். ஆப் கண்ட்ரோல் இதில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆப் இருக்குது இந்த LEDSTARக்குமே. ஓகே, ஆப் ஓப்பன் பண்ணால் ஓகே, ஜஸ்ட் லைக் சிக்ரோஸ் எனி அதர் ஆப். லைட்டை வந்து ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணி டிஃப்ரெண்ட் மோட்ஸு, WRGB எல்லாமே தனித்தனியாக வி கேன் அந்த சேனல்ஸை கண்ட்ரோல் பண்ணலாம்.
ரெட்டு, க்ரீன், ப்ளூ, ஒயிட் அண்ட் ஒரு ஸ்பெக்ட்ரம் நமக்கு பிடிச்ச ஒரு ஸ்பெக்ட்ரம் செட் பண்ணிட்டோன்னா டிம்மும் பிரைட்டும் கூட வி கேன் அட்ஜஸ்ட். எங்கே இருக்குது டிம்மு பிரைட்? கீழே இருக்குது. ஓகே, ஸோ அதை அட்ஜஸ்ட் பண்ணோன்னா டிம் அண்ட் பிரைட் வீ கேன் டூ. அப்புறம் சன்செட்டு, சன்ரைஸ், ஆல் தீஸ் ஆப்ஷன்ஸ் இங்கே இருக்குது, உங்களுக்கு தெரியும். ஸோ pretty மச் வெரி குட் ஓவரால். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.